இப்போ நம்ம இருமலுக்கான இன்ஸ்டன்ட்டான சூப்பரான ஹோம் ரெமெடி மருந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸி. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க யாராக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக இருமிகிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு தொண்டை நம்ம கரகரன்னு இருந்தால் ஒரு 2-3 ஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் ஒரு 3 கிராம்பு போட்டுக்கோங்க. அதை அடுப்பில் வச்சு காய்ச்சிக்கோங்க. கொஞ்சம் சூடு பண்ணிக்கோங்க. இந்த கிராம்போட ஃப்ளேவர் அந்த நெய்யில் ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை. அந்த நெய் நம்மளுக்கு திக்காக இருக்குல்ல, அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப லிக்விட் மாதிரி மாறும்ல, அந்த அளவுக்கு நெருப்பில் இருந்தால் போதும். அந்த ஃப்ளேவர் இறங்கும். சூடு பண்ணி இந்த பாருங்கள், காய்ச்சி சூடாகுதுல்ல, சூடாகிட்டு வச்சிங்கன்னா அந்த ஃப்ளேவர் இறங்கிக்கிட்டு இருக்கும். அது போதும். ஆறணுன்னு கொஞ்சம் வெதுன்னு அதை அப்படியே குடித்தோன்னா இருமல் பார்த்தீங்கன்னா நிஜமாக உடனே நின்றும். அப்படி உங்களுக்கு இன்றைக்கி உடனே சாப்பிட்ட உடனே நிற்கலன்னா அது ஒரு 2-3 டைம்ஸ் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இருமிகிட்டே இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு 10 monthsலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோதான், சூடு ஆகிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்க, ஒரு வெடிப்பு வெடிக்குது. அதனால் அந்த ஃப்ளேவர் அதில் கொஞ்சம் இறங்கட்டும். அதை சார்ந்ததும் நம்ம லைட்டாக ஆறினதும் வடிகட்டி குடிச்சிடலாம். கொஞ்சம் நேரம் நான் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெதுன்னு ஆறிடுச்சு. நான் என்ன பண்ணுறேன், வடிகட்டுறதுனா நம்ம வடிகட்டினா நெய் வேஸ்ட் ஆகிடும். அதனால் இந்த கிராம்பு 3 கிராம்பு மட்டும் எடுத்துட்டேன். இந்த ஃப்ளேவர் மட்டும் அதில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துட்டேன். இப்போது அவ்வளோதான். இந்த வெதுன்னு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்பூனில் எடுத்து அப்படியே மெதுவாக சப்பி நம்ம குடித்தோன்னா நம்மளுக்கு இருமல் குணமடைஞ்சிரும். அதெல்லாம் நல்லா தெரியுது எனக்கு. பாருங்க, இதை ஒரு ஸ்பூனை ஒரு நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த மீதி இருக்கிறத சாப்பிடுங்க. ஓகே, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி தொண்டையில் இறங்குற மாதிரி இதை சாப்பிட்டுட்டு இதை குடிச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் 100% ரிசல்ட் தெரியும்.